நம்ம இன்னைக்கு கிளாஸ் ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம பிரேயர்ஸ் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया साक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம இந்த மைண்ட் கண்ட்ரோல்ல இன்னைக்கு இந்த கண்ட்ரோல் இது கண்டினியூ பண்ண போறோம். லாஸ்ட் வீக் என்ன பார்த்தோம் அப்படின்றது ஒரு ஒரு ரிவைஸ் வந்து பண்ணிடலாம். ஸோ லாஸ்ட் வீக் வந்து மைண்ட் கண்ட்ரோல்லாம் என்ன அப்படின்றத வந்து பார்த்தோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஸ்லோகா வேற நம்ம வந்து சொன்னோம். 6.6 பகவத்கீதையில 6வது அத்தியாயத்துல 6வது ஸ்லோகத்துல வந்து மைண்ட் கண்ட்ரோல்னா என்ன அப்படின்றது வந்து பகவான் வந்து எடுத்து சொன்னாரு. அந்த நீட் ஆஃப் மைண்ட் கண்ட்ரோல், எதற்காக நம்மளுக்கு வந்து மைண்ட் கண்ட்ரோல் வேணும், நம்ம இந்த எந்த மாதிரியான சொசைட்டில நம்ம வாழறோம் அப்படின்னா, பிரபுபாத எப்பவுமே வந்து சொல்றாரு, நம்ம வந்து மாடரேஷன் அப்படின்னு சொன்னாங்க. மாடரேஷன் அப்படின்னா என்ன, எல்லாத்தையுமே நம்ம வந்து இவ்வளவு சாப்பிடுறோம், இவ்வளவு நான் என்ன கொஞ்சம் தானே சாப்பிடுறேன், நான் என்ன இவ்வளவு தானே சாப்பிடுறேன், அதனால ஒண்ணும் பாவெல்லாம் வராது அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே ஒரு சமாதானப்படுத்தினா அந்த மாடரேஷன் அந்த இதுல வந்து வாழ்ந்துட்டு மாடர்ன் சொசைட்டினா என்ன அப்படின்னா, நம்ம வந்து எப்பவுமே வந்து இந்த மாடர்ன் சொசைட்டில நம்மளுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் அப்படின்றது கிடையாது. எல்லாமே நம்மளோட ஃப்ரீவில் அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம். ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு எப்பவுமே வந்து எது வந்து எப்பவுமே உச்சத்துல இருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இந்த மர்டர் வந்து இருந்துருக்கு. எங்க பார்த்தாலும் வந்து மர்டர் பண்றது, அப்புறம் வந்து எங்க பார்த்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வயலன்ஸ், அதாவது எங்க பாத்தீங்க அப்படின்னாலும் ஒரு சண்டை சச்சரவு, அப்புறம் வந்து குண்டு வெடிப்பு, அது இதுன்னு எல்லா இடத்துலயுமே நம்ம நடந்துட்டு இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு இடத்துல வந்து சூசைட் அப்படின்னு வரும்போது சின்ன பசங்கள்லாம் கூட சூசைட் வந்து பண்றாங்க. சூசைட் வரும்போது எந்த ரீசன் அப்படின்றதுலாம் கிடையாது. தட் மீன்ஸ் அவங்களோட மைண்ட் வந்து கண்ட்ரோல்டா இல்லை. அவங்க இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எதனால சூசைட் பண்ணினாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விஷயமே கிடையாது அப்படின்ற மாதிரி, அவ்வளவு சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட எனக்கு எதுவும் வாங்கி தரல அதனால சூசைட். ஸோ இந்த இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே பேஸ் என்ன அப்படின்னா மைண்ட். நம்ம மைண்டை வந்து எப்பவுமே வந்து கண்ட்ரோல்டா வச்சுக்கணும். ஸோ அதுக்கு நம்ம வந்து அது மாத்திரம் சூசைட் மாத்திரம் இல்லை, இப்ப நிறைய இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரக் அடிக்ஷன் வந்து ஜாஸ்தி ஆயிடுது. லாஸ்ட் வீக் நம்ம இந்த டியூஸ்டே அன்னைக்கு நம்ம பார்த்தோம், ட்ரக் அடிக்ஷன் வரும்போது நம்ம இஸ்கான் நிறைய இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா டிவோட்டிஸ் நிறைய போய் இந்த மோஸ்ட்லி கேரளால தான் வந்து இது வந்து பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து இன்னும் ஆரம்பிச்சாங்களா என்னன்னு தெரியல. கேரளால வந்து இஸ்கான் டிவோட்டிஸ் வந்து கூப்பிட்டு ஸ்கூல்ஸ்ல எல்லாம் இதை பத்தி வந்து ஒரு எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க இஸ்கான் டிவோட்டிஸ் சொல்றது என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலயுமே வந்து மொராலிட்டி வந்து, அதாவது நம்மளுடைய கல்ச்சர் வந்து பின்தங்கி இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பகவானுக்கு யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ, இந்த பிரபஞ்சத்தை படைச்ச பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுக்காது எல்லா நம்மளுடைய ஆசைகள், அதாவது நம்ம ரஜோகுணம் வந்து மேலோங்கி இருக்கு, ரஜோகுணம் மேலோங்கி இருக்கு, அதே மாதிரி தமோ குணமும் வந்து மேலோங்கி இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த சத்துவ குணம் வந்து ரொம்ப கீழ் நிலைக்கு போறதுனால இந்த இதெல்லாம் வந்து ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. ட்ரக் அடிக்ஷன், மைண்ட் வந்து கண்ட்ரோல் கிடையாது. யாருமே வந்து நான் அவங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற ஒரு மனநிலையில நிறைய வந்து இருக்கிறதுனால இந்த ட்ரக் அடிக்ஷன் வந்து ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸும் பாத்தீங்க அப்படின்னா வேணும்னே வந்து ட்ரக் அடிக்ஷன்ல அவங்க வந்து இன்வால்வ் ஆகல, அவங்கள வந்து இன்வால்வ் பண்ண வச்சிருந்தாங்க. எப்படி அப்படின்னா ஒரு சாக்லேட் கொடுக்குறேன் அப்படின்னு, சாக்லேட்டுக்கு வந்து அடிமையாயிடுது. அதோட டேஸ்ட் வந்து அடிமையாடுறதுனால அது மூலமா வந்து நிறைய வந்து இந்த ட்ரக்ஸ் வந்து இது வந்து ஜாஸ்தியா இருந்திருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கரப்ஷன். எங்க போனாலும் நம்ம வேலை வந்து சீக்கிரமா முடியறதா அப்படின்றது கிடையாது. ஏதாவது ஒண்ணு கொடுத்தாதான் வந்து நம்ம வந்து கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கு.
ஸோ அது கரப்ஷன் வந்து ரைஸ்ல இருக்கு. அடுத்தது வந்து எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அண்டர்ஸ்டாண்டிங்ன்றது இல்லை. அடுத்தது இந்த டாலரன்ஸ் இல்லாதனால டைவர்ஸ் ரேட்ஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்ன பசங்கள்ல இருந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு இட் இஸ் நாட் மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆக்சுவலா. அது என்ன அப்படின்னா ஒரு சில கரெக்ஷன்ஸ் பண்ணாலே நம்மளுக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து எப்படி நான் ஹவு கேன் யூ ஃப்ரீ யுவர் மைண்ட், உங்க மைண்ட் எப்படி ஃப்ரீயா வச்சுக்க முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து அழகா வந்து நம்மளுடைய பகவத்கீதையிலேயே எல்லாம் அதுக்கு உண்டான நிவர்த்தி எல்லாமே வந்து நீங்க வந்து 6.34 எடுத்தீங்க அப்படின்னா சொல்யூஷன் டு கண்ட்ரோல் த மைண்டும் பகவான் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன அப்படின்னா நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். மைண்ட் கண்ட்ரோல் அப்படின்றது இட் இஸ் நாட் அன் ஈஸி ஜாப். அர்ஜுனர்கிட்ட வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நீ வந்து உன்னோட மனதை வந்து கண்ட்ரோல் பண்ணின அப்படின்னா நீ வந்து இந்த இதெல்லாம் அனாவசியமான சஞ்சலத்துக்கெல்லாம் நீ இடம் கொடுக்காமல் இருக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நான் சொல்ற டைரக்ஷன் நீ வந்து பண்ணின அப்படின்னா நிச்சயம் வந்து எல்லாமே வந்து இவங்களும் வந்து சொன்னாங்க, நாரதர் இவங்க எல்லாமே வந்து சொன்னாங்க. பட் இருந்தாலும் உங்க வாயால கேட்கும்போது அது எனக்கு இன்னும் வந்து அது வந்து ஒரு அமிர்தத்தை சாப்பிடுகிறார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சொல்றாரு. அப்ப திருப்பியும் வந்து கேள்விகள் வந்து கேட்டுருந்தாங்க. 13வது அத்தியாயத்துல எல்லாம் வந்து கேள்விகள் நிறைய வந்து கேட்கிறாரு. ஏன் அப்படின்னா அவரோட மைண்ட் வந்து இன்னும் வந்து அந்த இதுக்கு வந்து வரல, சமாதானத்துக்கு வந்து இன்னும் வரவே இல்லை. நான் வந்து நினைக்கிறேன் இதெல்லாம் வந்து கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்போது அது இல்ல அப்படின்னு வந்து டைரக்ஷன் கொடுக்கும்போது ஒன்னொன்னாத்தையும் அவர் வந்து அந்த முடிச்சு வந்து அவுக்குறாரு. பகவான் வந்து ஒரு முடிச்சா வந்து அவுக்குறாரு, ஒரு சொல்யூஷன் வந்து கொடுக்கறாரு. சோ அந்த சொல்யூஷன் எல்லாம் கொடுக்கும்போது அது யாருக்காக அப்படின்னா இட் இஸ் நாட் ஃபார் அர்ஜுனா இல்ல, நம்ம அர்ஜுனருக்கு மாத்திரம் இது வந்து சொல்லப்பட்டது கிடையாது. இது எல்லாருமே நமக்கு உண்டானது. அதனால்தான் இந்த பகவத்கீதையே வந்து பாத்தீங்க அப்படின்னா இட் இஸ் நோன் அஸ் அ லைஃப் மேனுவல். எப்படி வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினா ஒரு மேனுவல் போட தராங்க, மொபைல் வாங்கினா மேனுவல் தராங்களோ அதே மாதிரி நம்மளோட லைஃப் நம்ம பிறந்த உடனே நம்ம கூட வருதே வந்து என்ன அப்படின்னா பகவான் வந்து வயிற்றுல இருக்கும் போதே உபதேசங்கள்லாம் நிறைய வந்து கொடுக்குறாரு. அதெல்லாம் வெளியில வந்த உடனே எல்லாமே காத்தா பறந்து போயிடுறது. வெளியில வந்த உடனே நம்மளோட ஃப்ரீவில் நினைச்சிட்டு நம்ம இங்க அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம எல்லாமே அந்த நோக்கி வந்து பயணிக்கிறோம். ஸோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க அப்படின்னா பகவான் சொல்றது மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்றது கிடையாது. நீ வந்து கண்ட்ரோல் பண்றதுன்றது ரொம்ப முடியாத ஒரு காரியம் தான், எனக்கும் அது தெரியும். ஆனா நீ அதை எப்படி பண்ண முடியும் அப்படின்னா பிராக்டிஸ் மூலமா தான், அபியாசம். எதுவுமே அபியாசம் மூலமா நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த கண்டுபிடிப்பு இந்த மைண்ட் கண்ட்ரோல் இல்லாதனால என்ன ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா இந்த டைம்ஸ் போல்ல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, கிரைம் ரேட் வந்து ஜாஸ்தியா இருக்கு. மைண்ட் கண்ட்ரோல் இல்லாதனால கிரைம் ரேட் வந்து ஜாஸ்தியா இருக்கு. அண்ட் லேக் ஆஃப் மொராலிட்டி, அதாவது நம்மளுடைய வேல்யூஸை வந்து நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து மைண்ட் வந்து அன்கண்ட்ரோல்டா இருக்கு. அந்த அன்கண்ட்ரோல் மைண்ட்னா என்னெல்லாம் கிடைக்கும்? லாஸ்ட் வீக் நிறைய பேர் வந்து சொன்னீங்க, பார்ட்டிசிபேட் பண்ணீங்க. ஸோ ஐ வாண்ட் இது அந்த ஒரு ஆக்டிவ் இன்ட்ராக்ஷன் இருக்குது அப்படின்னா இட் வில் பி கிரேட் யூஸ். ஸோ அன்கண்ட்ரோல் மைண்ட்னா என்னெல்லாம் நடக்கும்? நம்மளோட மைண்ட் வந்து அன்கண்ட்ரோல்டா இருந்ததுன்னா என்னெல்லாம் நடக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மைண்ட் கண்ட்ரோல்ல இல்ல அப்படின்னா நம்மளால எப்ப பாரு தூங்கிட்டே இருக்க தோணும், எப்ப பாரு ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்க தோணும், ஏதாவது பகவான் மேலேயோ இது நமக்குன்னு ஒரு கண்ட்ரோல் இல்லாம இருக்கும். அப்படியே எங்கெங்கயோ மனசு போற போக்குல போயிட்டே இருக்கும். இதுதான் மெயின். மனசு போன போக கூடாது. அதுக்கு வந்து மனசு போகாம இருக்கிறதுக்கு மைண்ட் கண்ட்ரோல் பண்ணினா கொஞ்சம் ஓரளவுக்கு பார்க்கும். வேற யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. மைண்ட் கண்ட்ரோல் இல்லைன்னா எது சரி எது தப்பு, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே இல்லாம நினைச்சதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம் மாதாஜி. சோ நம்மளுக்கு அந்த மைண்ட் கண்ட்ரோல் இல்லைன்னா என்ன என்ன குறைபாடு வரும்? கோபம் ஜாஸ்தியா வருங்க மாதாஜி. எல்லா ரியாக்ஷன்ஸையும் நம்ம வெளிக்காட்டுவோம் மாதாஜி. இது தமோ குணத்துல போயிடுவோம். நம்ம எல்லாருமே தமோ குணத்துக்கு போயிடுவோம். பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும்ல சில சமயம்.
ரெஸ்ட்லெஸ் ஆயிடுவான் மாதாஜி. ரெஸ்ட்லெஸ் ஆயிடும். சோ அதனால சரியான என்ன முடிவு ரெஸ்ட்லெஸ் ஆச்சு. சரியான நேரத்துல சரியான முடிவுகளை எடுக்க முடியாது மாதாஜி. ஆமா, சரியான முடிவு வந்து மாதாஜி நம்ம இஷ்டப்பட்ட வேலையை செய்ய முடியாது. அது இது இஷ்டப்படுதோ அதைதான் செய்ய முடியும். அது என்ன சொல்லுதோ அதைதான் செய்வோம். நம்ம நினைக்கிறத சரியா அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்வாகினஸ் வந்துரும். ரொம்ப வந்து நம்ம ஸ்லகிஷ் ஆயிடும். அதுதான் வந்து என்ன அப்படின்னா அன்கண்ட்ரோல்டு மைண்ட். உங்களுக்கு நம்ம பேர்லயே நம்மளுக்கு நம்பிக்கை இல்லாத போயிடும். ஏதோ ஒண்ணு மாதாஜி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன சாப்பிட தோணும், எப்ப பார்த்தாலும் சாப்பிட தோணும் அப்படின்னா. நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, ஸ்ட்ரெஸ்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்ப லேடிஸா இருக்கிறவங்க வீட்டுல இருக்கிறாங்க அவங்களுக்கு அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒண்ணு இழுத்து போட்டு கடகடன்னு வந்து திருப்பி பண்ணுவாங்க, திருப்பி பண்ணதையே திருப்பி வந்து பண்ணுவாங்க. சோ இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறதுனால அந்த மாதிரி ஆயிடுது. சோ அப்ப அந்த ஸ்ட்ரெஸ் வந்து எப்படி நம்ம வந்து ரிலீஸ் பண்ணலாம், ஸ்ட்ரெஸ் எப்படி நம்ம ரிலீஸ் பண்ணலாம்? பக்தி சேவையில ஈடுபடுறதும் போலதான் ஸ்ட்ரெஸ் கம்மியா இருக்க முடியும். மனசு வேற எதுலயாவது நல்லதுல டைவர்ட் பண்ணா கொஞ்சம் இதாகும். வேற என்ன கொண்டு வரலாம். எல்லாமே செஞ்சா அவர் பத்திய புக் எல்லாம் படிக்கிறது எல்லாமே அவர் பத்தி நினைச்சீங்கன்னா நம்மளுக்கு ரிலாக்ஸ் ஆகும், கண்ட்ரோல் வரும். பகவத்கீதை புக்க படிச்சாவே மனசு எல்லாம் மாறிடும் இல்லைங்களா மாதாஜி? பகவத்கீதை மாதாஜி அந்த நேரத்துல ஸ்பெசிபிக்கா கீதை தான் படிக்கணும் இல்ல பாகவதம் தான் படிக்கணும்னு தோணாது மாதாஜி. அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து நம்மள ப்ரெஸ் பண்ணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ற மாதிரி நமக்கு பிடிச்சதா கொஞ்சம் சாங்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கேட்டு நம்ம மைண்ட ஒரு ரிலாக்ஸேஷன் கொண்டு வந்த பிறகு திருப்பி அதை இது பண்ணிட்டு இதனால நமக்கு பிரயோஜனம் இல்லை, நம்ம இதுக்கு டைவர்ட் ஆகலான்னு இந்த புக்ஸ் இந்த மாதிரி உபன்யாசங்களுக்கு வரலாம் அப்படின்னு என்னோட மனசு சொன்னாலே மனசு சொல்றத கேட்காம நம்ம இதுதான் அப்படின்ற மாதிரி போகணும். பக்தி இதுல பாதையில போனா கண்டிப்பா கண்ட்ரோல் வந்துடும் மாதாஜி. முதல்ல நம்ம உடம்புல இருக்கிற ஹீட்டை குறைக்கணும். தண்ணி குடிக்கணும். முதல்ல ஒரு 2 டம்ளர் தண்ணி குடிச்சாலே கொஞ்சம் ஹீட்டு குறைஞ்சிடும். கொஞ்சம் ஹீட்டு குறைஞ்சாலும் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அப்பதான் நம்ம மைண்ட வந்து அவங்களுக்கு வந்து தாய் அன்போட சில விஷயத்தெல்லாம் புரிய வைக்கணும். முக்கியமா அவங்களுக்கு புரிய வைக்கணும். தாய் அன்போட முறையா சொல்லணும். எப்ப சொன்னா ஏத்துக்குவான், எது சொன்னா புரியும் அவனுக்குன்றத சொல்லணும். அவங்களுக்கு பிடிச்சவங்க அவங்க சொல்லணும். வீட்டுல தாய் தானே பண்றாங்க. கோவப்பட்டா கூட அது பிறகு சொல்லுவாங்க, நீ கோவப்படாதுப்பா, அப்பா இப்படி சொல்லுவாரு, செய்ய அப்படி செய்யி, ஏன் அவன் சும்மா கோவப்படுற அப்படின்னு. ஏதோ நீ படிக்கிற இடத்துல ப்ராப்ளமா, உத்தியோகத்துல ப்ராப்ளமா அப்படின்னு கேட்பாங்க. ஜென்ரலா புரிஞ்சுக்குவாங்க தாய், ஏதோ இவனுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு. அது பிறகு அவன் சொல்லுவான், இந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. அது இப்படி செஞ்சுக்க ராஜான்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் இது கண்ட்ரோல் வரணும்னா சொல்றவங்க சொல்லணும். முக்கியமா அவனே வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், இண்டிவிஜுவல் பர்சன். கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து என்ன அப்படின்னா இந்த சொல்யூஷன் இது மைண்ட் என்னெல்லாம் விதத்துல நம்ம மைண்டை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீக் நான் வந்து சொன்னேன், நம்ம எல்லார்கிட்டையும் அந்த பூட்டு வந்து இருக்கு. என்ன பூட்டு அப்படின்னா மைண்ட் கண்ட்ரோல் அப்படின்ற ஒரு இது இருக்கு. ஒரு பிபி வந்தாச்சு, ஒரு டிசீஸ் வந்தாச்சு அப்படின்னா அது வந்து பூட்டு. அதுக்கு உண்டான சாவி வந்து நம்ம வந்து தேடணும். சோ நம்ம சாவி எங்க தேடுறோம்? சாவி யார் தேடணும்? டிசீஸ் இருக்கிறவங்க தான் தேடணும். அதை விட்டு நம்ம என்ன பண்றோம், அவங்கள கேட்கலாமா இவங்கள கேட்கலாமா அப்படின்றது நம்ம வந்து போகணும். அதுதான் பிசிக்கல் என்னெல்லாம் மைண்ட், நம்மளோட மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு 3 வழிகள் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பிரபுபாதா என்ன சொல்லுவாரு அப்படின்னா, யூஸ்வலா சொல்றது என்னன்னா, உங்க டங், அதாவது உங்க நாக்கை கட்டுப்படுத்தினாலே மைண்ட் வந்து கண்ட்ரோல் ஆயிடும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அது எல்லாமே நம்மளுடைய பேச்சு வந்து குறைக்கணும். நம்ம பேச்சு குறைச்சோம் அப்படின்னா நம்மளுடைய பல இன்னல்கள் வந்து நம்மளுக்கு வந்து இது நம்மளோட மைண்ட் வந்து பேசினால ஸ்ட்ரெஸ் வரும் மாதாஜி. அது ஒரு ஒன் ஆஃப் தி ரீசன்ஸ் தானே. அதுதான் வந்து சொல்றாரு. வெறும் பேச்சு அப்படின்னா நம்ம வந்து பேச்சு அப்படின்னா வாய் விட்டு மத்தவங்க கிட்ட பேசுறது மாத்திரம் இல்ல, நமக்குள்ளே பேசிக்கிறோம் இல்லையா?
நமக்குள்ளேயே பேசும்போது ஸ்ட்ரெஸ் வந்து வரும், நிச்சயம் வந்து வரும். நம்ம பழசெல்லாம் நினைச்சிட்டு பேசிட்டு இருப்போமா இல்லையா? இப்ப யாராவது உங்க வீட்லயே உங்க யாராவது வந்து உங்க உறவுக்காரங்கள் யாராவது முன்ன வந்து உங்களை ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க, இப்ப வந்து உங்களை புகழ்ந்து பேசும்போது உங்களுக்கு வந்து எது ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரும்? அவங்க முன்னாடி சொன்னதுதான் ஞாபகம். அதுதான் சொல்றேன். அது ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்கல்ல, எங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கீங்க? நம்ம மைண்ட்ல அது இருந்துட்டே இருக்கும். அதுதான் வந்து சொல்றேன். சோ உடனே என்ன பண்ணுவீங்க, அங்க உங்களை புகழ்ந்து பேசுற உடனே நாம வந்து என்ன பண்ணுவோம், என்ன வந்து அப்படி பேசினாங்களே, இப்ப என்ன பேசுறாங்க, இப்ப ஏதாவது உள்குத்தம் இருக்குமா, உள்ள ஏதாவது இருக்குமா, அதனால இப்படி பேசுறாங்களோ அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வருமா இல்லையா? அதுதான் வந்து சொல்றது. எதுவுமே வந்து நம்ம நாக்கு அப்படின்ற போது வெறும் நம்ம வெளியில பேசுறது மாத்திரம், நம்ம உள்ள பேசுறது வந்து அதுவும் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு பிரபுபாதம் வந்து நம்ம ஒரு டிவோட்டி வந்து கேக்குறாங்க, ஹவு டு கண்ட்ரோல் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் யுவர் டங் அப்படின்னா, கண்ட்ரோல் யுவர் டங் அப்படின்னா பேச்சு மாத்திரம் கிடையாது, நம்ம சாப்பிடுற சாப்பாடு அதுவும் வந்து கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நம்ம என்னடி பிரபு வந்து ஒரு லாஸ்ட் இயர் வந்து ஒரு இது கொடுத்திருக்காரு, இன்டர்வியூ வந்து கொடுத்திருக்காரு, இந்த மைண்ட் கண்ட்ரோல் பத்தியே ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருக்காரு. அதுல வந்து சொல்றதே அவர் என்ன அப்படின்னா, இந்த நாக்கு வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தணும். என்ன அப்படின்னா நம்ம வந்து கைண்ட் ஆஃப் ஃபுட் ஈட்டிங் ஹேபிட்ஸ் வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம பிசிக்கல் மெத்தட்ஸ் வரும்போது பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து யோகாசனம் மூலமா நம்மளுடைய மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அடுத்தது வந்து பிராணாயாமம். இதான் வந்து 6வது அத்தியாயத்துல இதுதான் வந்து சொல்றாங்க. 6வது அத்தியாயத்துல வந்து சொல்றதே என்ன அப்படின்னா, உங்களுடைய அஷ்டாங்க யோகம் வந்து பண்ணு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்பொழுது அஷ்டாங்கம், இந்த கலியுகத்துல நம்ம அஷ்டாங்க யோகம் பண்ண முடியுமா? ஏன் பண்ண முடியாது? கலியுகத்துல அஷ்டாங்க யோகம் பண்ண முடியுமா? ஹரே கிருஷ்ணா. முடியாது. இட்ஸ் நாட் பாசிபிள் டு முடியாது. முடியும், முயற்சி செய்தால் முடியும். இல்ல அது கஷ்டம், அது கொஞ்சம் கஷ்டம் மாதாஜி. கஷ்டம்தான், கஷ்டம் இல்லாம முடியாது. அஷ்டாங்க யோகம்ங்கிறது பக்தி ஆரம்பத்துல இருந்தே, சின்ன வயசுல இருந்தே பக்தி பண்ணிடுறவாழ வீடுகள்ல அவாவா பக்தி பண்ணிடுவா. அதுக்கப்புறம் ஒரு இதுவா பண்ணலாம். அதுக்கு ரொம்ப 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 கான்சன்ட்ரேஷன், பிரயத்தனம் ஜாஸ்தி வந்து பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. முயற்சிகள் வந்து ஜாஸ்தி இருக்கு. சோ அதுல என்னெல்லாம் இருக்கு நம்ம அஷ்டாங்க யோகம் அப்படின்னாலே என்ன முக்கியமா? மூச்சு பயிற்சி இருக்கு. யமா 8 அங்கங்கள் என்னென்ன? யமா, அபானா இல்ல யமா, நியமா, ஆசனா, பிராணாயாமா, 5வது பிரத்யாஹார, தியானா சமாதி. பிரத்யாஹார, தியான, சமாதி. சோ இந்த 8 இது வந்து ஃபாலோ பண்றது வந்து கஷ்டம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதை விடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பகவான் சொல்றாரு, டைரக்டா நீ என்ன அணுக அப்படின்றாரு. என் மேல பக்தி, அனன்ய பக்தி பண்ணு அப்படின்ட்டு வந்து டைரக்டா நீ வந்து என்ன அணுகின அப்படின்னா, சாண்டிங் மூலமா என்ன அணுகின அப்படின்னா, நிச்சயம் வந்து நான் உனக்கு என்னிடத்தில் வர்றதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்ட்டு. சோ இந்த யோகாசனம் பண்றது, அடுத்தது வந்து யோகாசனம்ன்றது வந்து என்ன அப்படின்னா பாடிலி எக்ஸசைஸ் பண்றதுதான். பாடிலி எக்ஸசைஸ் ஏன் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம நிறைய வந்து எக்ஸசைஸ் நம்ம உடம்ப வந்து ஸ்ட்ரெச் பண்ணாதனாலேயே நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படி ஸ்டிஃப்னஸ் வந்து வந்துடும். சோ அதனால இந்த இருக என்ன ஆகும் அப்படின்னா மனசு வந்து இருக்க ஆரம்பிக்கும். பிராணாயாமம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிராணாயாமம் அப்படின்றது நம்ம மோஸ்ட்லி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம வந்து லங்ல தான் நம்ம வந்து அந்த பிராணாயாமம் பண்றோம். ஆக்சுவலி நம்ம வந்து பெல்லில இருந்து வரணும், அதாவது வயத்துல இருந்து நம்ம வந்து இது பண்ணி அந்த பிரீதிங் தான் வந்து பெஸ்ட் எக்ஸசைஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அப்பதான் வந்து நம்மளுடைய நுரையீரல வந்து ஃபுல்லா நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இல்ல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நிறைய பேருக்கு ஏன் வந்து இந்த கோவிட்ல வந்து அஃபெக்ட் ஆனாங்க அப்படின்னா, அந்த லங் பிரீதிங் வந்து சரியா இல்லதான். பாதி தான் பிரீதிங் வந்து பண்றாங்க. நிறைய பேர் வந்து ஃபுல் லங் பிரீதிங் வந்து பண்ண முடியாது. அந்த பிரீதிங் வந்து இம்ப்ரூவ் பண்ணும்.
அடுத்தது வந்து கிரியா. கிரியான்றது வந்து நம்மள நாமளே வந்து பியூரிஃபை பண்ணிக்கிறது, நம்மள எப்படி சுத்தம் பண்ணிக்கிறது, யமா நியமா அப்படின்ற மாதிரி. அது உள்புற உள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸை வந்து சுத்தம் பண்றது, அப்புறம் வந்து வெளியில இருக்கிறத வந்து சுத்தம் பண்றது. அகத்தூய்மை புற தூய்மை, அது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி உட்கார்ற இது வந்து நிலை எப்படின்றது வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கணும். நம்ம உட்கார்றது வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, நம்மளுடைய முதுகு தண்டை வந்து ஒரு மாதிரி வளைச்சு அப்படி உட்காண்டோம்னு வச்சுக்கோங்க, அதுவே நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து கொடுக்கும் அப்படின்ட்டு வந்து நம்ம உட்காரும் போது எப்படி உட்காரணும் இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஆசனம் பத்தி வந்து சொல்லும் போது எப்படி உட்காரணும் அப்படின்ட்டு நம்மளுடைய 6வது அத்தியாயத்துல இதை பத்தி வந்து சொல்றோம். இது மூலமாவும் நம்ம வந்து நம்மளுடைய மைண்ட வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியும். மாதாஜி சாரி டிஸ்டர்ப் பண்ண, அந்த கிரியாவை மட்டும் இன்னும் கொஞ்சம். கிரியான்றது இந்த பியூரிபிகேஷன். அது வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது மூலமா மெடிடேஷன் மூலமா நம்ம வந்து பண்றோம். பிசிக்கலா நம்ம வந்து மெடிடேட் பண்ணி நம்மள எப்படி நம்மளே பியூரிஃபை, அதாவது அகத்தூய்மை புற தூய்மை சொல்றோம், யமா நியமான்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரிதான். 6வது அத்தியாயத்துல வந்து இது கொடுத்திருக்கு, யமா நியமானது தனியாவே வந்து கொடுத்திருக்கு. அந்த நியமம் அப்படின்றது நீங்க வந்து படிச்சு பாத்தீங்க, அந்த பர்பட்ல படிச்சு பாத்தீங்கன்னா எப்படி நம்மள நாமளே வந்து தூய்மைப்படுத்தணும், நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் நம்மளுடைய சென்சஸ், அதாவது நம்மளுடைய புலன்களை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். அதாவது அந்த இது யோகால சொல்றாங்க மாதாஜி, மனவளக்கலையில சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அதுல எவ்வளவோ நானும் நுழைஞ்சு எல்லா எக்ஸசைஸ் பிராணாயாமம் பண்ணங்க மாதாஜி. ஆனா பண்ற வரலையும் நல்லா இருக்கும். ஆனா இங்க நான் வந்து இப்ப பாகவதம் கேட்க ஆரம்பிச்சு 16 ரவுண்டு 32 ரவுண்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். ஆனா அத சொல்றதே பிராணாயாமம் போல இருக்கும் போல இருக்கு. பிராணாயாமமே பண்றது இல்ல. சோ எனக்கு வீசிங் பிரச்சனை இல்லைங்க மாதாஜி ஒரு வருஷமா. இது பண்றதால உங்களுக்கு அது இதுவே இருக்கு மாதாஜி. நம்ம இதுல வந்து சீதாராமன் வந்து ஒரு இதுவே வந்து கொடுத்திருக்காரு, ஒரு வீடியோவே, எப்படி வந்து இந்த சாண்டிங் மூலமா நம்மளுக்கு எப்படி அந்த பிரீதிங் வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்றது இருக்கு. ஆமாங்க மாதாஜி, 2 மந்திரத்துக்கு ஒரு டைம் மூச்சை விட்டு விட்டு சொல்ல ஆரம்பிச்சோன்னு வைங்க, அது பிராணாயாமத்தை விட ஒரு இது பலம் மேல. எனக்கு மெடிசனே இல்லாம இப்ப நான் உடம்ப வச்சிருக்கேன் மாதாஜி. ரொம்ப சந்தோஷம். பகவான் வந்து எவ்வளவு ஒரு பெரிய ஒரு 27 வருஷமா மெடிசன்லயே இருந்துட்டு 1 வருஷமா இல்லாம இருக்கேன். ஆனா ஷாண்டிங் பண்றதுனாலதான், பிராணாயாமாவே பண்றது இல்ல. நான் பிராணாயாமா விட்டுட்டு ஷாண்டிங் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஷாண்டிங் பண்ணாலே உங்களுக்கு வந்து பிராணாயாமத்துக்கு ஈக்குவல் தான். ஆமாங்க மாதாஜி. அடுத்தது வந்து நம்ம அடுத்த மெத்தட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈட்டிங் அண்ட் ஸ்லீப்பிங். அதாவது நம்ம என்ன சாப்பிடுறோம், எப்படி தூங்குறோம் அப்படின்றது தான். நம்ம தூங்குறது வந்து நம்ம எண்ணங்கள், நம்ம வந்து கான்சியஸ்னஸ் லெவல் நம்ம வந்து பார்த்து நம்ம எப்படி அப்படின்னா 13வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம். 3 நிலைகள் வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஒண்ணு என்ன, நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம், இது வந்து நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், நான் இப்ப வந்து முழிப்பு நிலையில இருக்கேன், எனக்குள்ள பகவானும் இருக்காரு, என்னோட ஆத்மாவும் ஜீவாத்மாவும் இருக்கு, 2 முழிப்பு நிலையில இருக்கு. ஒரு 11-12 மணி ஆச்சு அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி வந்து கொட்டாவி விட ஆரம்பிப்பேன். அப்புறம் வந்து அப்படியே ஒரு மாதிரி மயக்க நிலை வந்து வரும். அந்த மயக்க நிலையில நான் வந்து ஏதாவது வந்து ட்ரீம் பண்ண ஆரம்பிப்பேன். சோ என்னைக்கு அன்னைக்கு என்ன நடந்ததோ இல்ல பழசுல ஏதாவது கொண்டு வந்து அந்த ட்ரீம்ல கொண்டு வருவேன். அந்த ட்ரீம்ல வரும்போது பாத்தீங்க அப்பவும் வந்து ஆத்மாவும் முழிச்சுட்டு இருக்கோம், பரமாத்மாவும் முழிச்சுட்டு இருப்பாரு. அப்புறம் வந்து ஒரு 1-2 மணி ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டீப் ஸ்லீப்ல நம்ம போயிடுவோம். ஒரு 4 மணி வரைக்கும், ஒரு 3:30 மணி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன நடக்கிறது, நம்ம சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு தெரியவே தெரியாது. அப்ப நம்ம இருக்கமா இல்லையான்றது கூட நம்மளுக்கு வந்து அந்த அது கூட நம்மளுக்கு வந்து தெரியாது. நம்ம மூச்சு விடுறோமா இல்லையான்றது கூட நம்மளுக்கு வந்து தெரியாது. ஏன் அப்படின்னா அவ்வளவு ஆழ்ந்த உலகத்துல நம்ம வந்து அப்ப வந்து யாரு அப்படின்னா பகவானும் இருப்பாரு, பரமாத்மாவும் இருப்பாரு, நம்மளுடைய ஜீவாத்மாவும் முடிச்சுட்டுதான். அந்த சமயத்துல வந்து 2 பேருமே அவங்கதான் தூங்குறாங்க, நானும் ரெஸ்ட் எடுக்கிறேன். எப்படி நம்மளுடைய செக்யூரிட்டி எல்லாம் வந்து சில சமயம் தூங்கிடுவாங்கல்ல, அந்த மாதிரி அவரும் வந்து தூங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அவ்வளவுதான். காலையில நம்ம சுத்தி எல்லாரும் நின்றுட்டு இருப்பாங்க. அதனால நம்ம வந்து ஸ்லீப்பும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாப்பிடுறது மாத்திரம் இல்ல, உறங்குறதும் நம்மள வந்து நம்ம எப்படி உறங்கணும் அப்படின்றதுல வந்து சொல்றாங்க. சோ ஏர்லி டு பெட். எப்போ உறங்கணும் அப்படின்னா சீக்கிரமாவே தூங்கணும் அப்படின்னா 9-9:30க்குள்ள நம்ம வந்து தூங்கிக்கணும் அப்படின்னா காலையில நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து நம்ம வந்து சாண்டிங் பண்றதுக்கு நம்மள வந்து
நைஸ் வாழ்க்கையில ரொம்ப சக்சஸ்ஃபுல் ஆனாங்களோ அவங்களுடைய பயோகிராஃபி நீங்க படிச்சு பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து காலையில எழுந்துக்கக்கூடியவர்கள் தான். வெளிக பிரம்ம முகத்துல எழுந்துக்கிறாங்க அப்படின்னு. அதனால சீக்கிரமா வந்து தூங்கி காலையில் வந்து எழுந்துக்கிறது வந்து பிரம்ம முகத்துல எழுந்துக்கிறது வந்து நம்மளுடைய உடம்ப வந்து ஆரோக்கியத்துல வச்சிருக்கோம் அப்படின்னு. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சாப்பாடு. சாப்பாடு அப்படின்னு வரும்போது நம்ம குணங்கள் நம்மளுக்கு வந்து தெரியும். என்னென்ன குணங்கள் நம்ம கிட்ட இருக்கு? முக்குணங்கள். அதான் என்னென்ன குணங்கள் நம்ம கிட்ட இருக்கு? சத்துவம், தமஸ், சத்துவகுணம், தமோகுணம். சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரி உணவு எடுத்துப்பாங்க? சாஃப்டான சாப்பாடு, ரொம்ப உப்பு காரம் அதெல்லாம் இல்லாம நிதானமான சாப்பாடுகள், ஆரோக்கியமான சாப்பாடு, பால், அதாவது இந்த பிராமின் சாப்பாடெல்லாம் அப்படியா சாந்தமான உப்பு எல்லாம் ரொம்ப இல்லாம புளிப்பெல்லாம் இல்லாம அந்த காய்கறிகள், பழங்கள், அதோட நியூட்ரிஷியஸ் மீல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஆமா ரொம்ப சத்தான உணவுகள் அப்படின்ட்டு வந்து. அதே மாதிரி இவங்க வந்து ரஜோ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரியான உணவு சாப்பிடுவாங்க? காரசாரமா சாப்பிடுவாங்க. காரசாரமா இருக்கும். அப்புறம் புளிப்பு இல்ல நிறைய இருக்கும். உப்பு ஜாஸ்தி இருக்கும். உப்பு நம்மெல்லாம் உப்பெல்லாம் ரொம்ப குறைவா இருக்கும். அப்புறம் சில சமயம் வந்து வறட்டுன்னு இருக்கும் இல்லையா? வறட்டா மாதிரி வறண்டு போயிருக்க மாதிரி இருக்கும். ட்ரையா இருக்கும். எதனால மாதாஜி? ட்ரையா சாப்பிடுவாங்க அவங்களா? ஆமா ட்ரையா வந்து சாப்பிடுவாங்க. இப்ப நீங்க வந்து சாம்பாரோ ஏதோ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. சாம்பார் வந்து சாப்பாடு நிறைய இருக்கும். சாம்பார் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கரண்டியோ 1.5 கரண்டி 2 கரண்டி தான் போட்டுக்குவாங்க. அது வந்து ட்ரையா வந்து இருக்கும். ஆனா இவங்க வந்து சத்துவ குணத்துல சாப்பிடக்கூடியவர்கள் சாம்பாருக்கும் அதுவும் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி தளர இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? லூஸா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஹாட்டா இருக்கும். அதாவது ரொம்ப காரமா வந்து சாப்பிடக்கூடியவர்கள். அதுதான் வந்து ரஜோ குணத்தில் சாப்பிடக்கூடியது. அதே மாதிரி இவங்க சாப்பிடக்கூடியது தமோ குணத்துல அவங்க கண்டதையும் சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து கிடையாது. ஊசி போனதும் வந்து சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு வந்து கீட்டா கோர்ஸ். அதாவது அழுகின இப்ப நீங்க வந்து நிறைய வந்து காய்கறி கடையில வந்து பாத்திருக்கீங்க. அழுகின தக்காளி இதெல்லாம் வந்து தனியா எடுத்து வச்சிருப்பாங்க. யாரு இல்ல அங்க வருவாங்க அப்படின்னு. இப்ப வருவாங்கன்னா யாரு வருவாங்க அப்படின்னு கேட்கறாங்க. இல்ல வருவாங்க வந்து வாங்கிப்பாங்க. ஏன்னா ஹோட்டல் கொடுப்பீங்களான்னு. ஹோட்டலுக்குள்ள இல்ல அப்படின்னு பார்த்தா யாரோ வந்து இவங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. ஸோ அது வந்து அன்கிளீனா கிளீனாவும் இருக்காது. எப்படி சுத்தம் பண்ணி எப்படி சாப்பிடுவாங்க? நானே கேட்டிருந்தேன், எப்படி நீங்க வந்து இதை சாப்பிடுவீங்க அப்படின்னு. இல்ல நான் சுத்தம் பண்ணி சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்ன. தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த ஒரு நான் ஒரு 2 ரூபாய் 3 ரூபாய் அப்படின்னு சேமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்மளுடைய என்ன உடம்ப வந்து பாழாக்குறது தான் இது அப்படின்ட்டு வந்து சொன்னேன் நானு. அதுக்கு சரி சரி எனக்கு தெரியாது. எங்க அம்மாவும் இப்படிதான் வாங்குவாங்க, நானும் இப்படிதான் வாங்குவேன். அப்படி வந்து பழக்க வழக்கமா வந்து வச்சிருந்தாங்க. சோ அந்த மாதிரி உணவு வந்து என்ன அப்படின்னா எப்பவுமே வந்து சாத்விக் ஃபுட்டா வந்து எடுக்கணும். காரம் ஜாஸ்தி இல்லாம. நம்ம வந்து இந்த இதுல வந்து பார்த்தோம் என்ன அப்படின்னா காரமான உணவு எடுக்கும் போது அந்த குழந்தை வந்து வயிற்றுல இருக்க குழந்தை வந்து எப்படி வந்து திண்டாடும். அந்த பூச்சி எல்லாம் வந்து இந்த புழுக்கள்லாம் வந்து அது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதை வந்து என்ன சொல்றது ஊசி குத்துற மாதிரி குத்தும். அதுக்கு வந்து அவ்வளவு ஒலிக்குமா அந்த குழந்தைங்க. அதனால சாத்விக ஃபுட்டா வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய பழங்கள் நிறைய காய்கறிகள் அப்படின்றத நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளுடைய எண்ணமும் செயல்களும் வந்து ஒரே நிலையில இருந்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம காரமா சாப்பிட்டோம்னா ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படின்ற மாதிரி வெறித்தனம் வந்து வர ஆரம்பிக்கும் அப்படின்னு. அதுதான் ரொம்ப முக்கியமான சாத்விக் ஃபுட் வந்து சாப்பிடணும். இது வந்து சாத்விக் ஃபுட் எல்லாமே வந்து ஒரு அளவுக்கு இருக்கக்கூடிய. அடுத்தது வந்து நம்ம சிலதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி வந்து சில வேலைகள்லாம் வந்து அர்ஜென்ட் கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம அர்ஜென்ட்டா நம்ம வந்து பண்ணுவோம். அந்த எது வந்து அர்ஜென்ட் எது வந்து அர்ஜென்ட் இல்லை அப்படின்றது நம்ம வந்து அதை வந்து பாகுபாடு படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. எது வந்து அர்ஜென்ட் இல்லையோ எது வந்து ஆனா அர்ஜென்ட் இல்லை ஆனா
எனக்கு ஆபீஸ் ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லுவீங்களா, இல்ல உடனே நம்ம வந்து டாக்டர் கூட்டிட்டு போவோமா? உங்க வாய்ஸ் பிரேக் ஆயிடுச்சு மாதாஜி, இப்பதான் வருது. ஓகே, நம்ம உடனே நம்ம வந்து டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போவோமா? நம்ம வந்து நம்ம ஆபீஸ் தான் முக்கியம் அப்படின்ட்டு நம்ம கிளம்பி போயிட்டே இருப்போம். அப்பா நான் வந்து சாயங்காலம் வந்து உங்களை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போவோம்னு சொல்லுவோமா? இல்ல மாதாஜி கேட்கல மாதாஜி, சரியா வரல, ஒரு மாதிரி விட்டு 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 வருது. நான் அதை திருப்பி ஆஃப் பண்ணி கூட போயிட்டு வந்துட்டேன், அப்பவும் வரல. உடனே உடனே போவோம். உடனே போவோம் மாதாஜி. உடனே அது அர்ஜென்ட், வெரி அர்ஜென்ட் அப்படின்றது வந்து போவோம் இல்லையா? சோ அது மாதிரி அதெல்லாம் சில செயல்கள்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப அர்ஜென்ட்டா இருக்கிறது வந்து நம்ம என்ன பண்ணலாம், அவங்க கிட்ட சொல்லி நம்ம ஆபீஸ் வந்து அர்ஜென்ட், அது வந்து இம்பார்ட்டன்ட் தான், பட் நாட் வெரி அர்ஜென்ட். அதை வந்து நீங்க ஒரு நாள் கூட லீவ் எடுத்துட்டு அடுத்த நாள் கூட நீங்க வந்து போகலாம், அந்த வேலை வந்து உங்களுக்கு காத்திருக்கும். ஆனா அப்பாவோட உடம்பு வந்து நீங்க இன்னைக்கு போயிட்டு சாயங்காலம் வரும்போது அவரு இல்லை அப்படின்னா அது உங்களோட மனசு வந்து குத்திட்டே இருக்கும். சோ அதனால ஆமா குத்திட்டே இருக்கும். அதனால நம்ம வந்து பாகுபாடு பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். இப்ப வந்து கேம்பிளிங் பண்றதோ, சிகரெட் பிடிக்கிறது, வீக்கெண்ட் பார்ட்டிஸ் அதெல்லாம் போறது வந்து இது வந்து முக்கியம் வந்து கிடையாது. சில பேர் வந்து அதுதான் ரொம்ப முக்கியமா வந்து பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை ஆச்சு அப்படின்னா நிறைய இங்கே அப்படின்னு இல்லை, இங்கேயும் அந்த மாதிரி வந்து ஆயிட்டு இருக்கு, அந்த கல்ச்சர் வந்து வந்துட்டு இருக்கு. வெள்ளிக்கிழமை ஆயிடுத்து சாயங்காலம் ஆயிடுத்து அப்படின்னா மத்தியானத்துல இருந்தே அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, நைட்டு எங்க போகலாம், எந்த பார்ட்டிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி. இட் இஸ் நாட் இம்பார்ட்டன்ட், பட் இருந்தாலும் அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த முக்கியத்துவம் கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளுடைய முக்கியமான வாழ்க்கையை வந்து நம்ம வந்து தொலைக்கின்றோம் அப்படின்னு. வீக்கெண்டுங்கிறதுக்காக ஃப்ரைடேவை செலக்ட் பண்ணுவாங்க. ஆமா, ஃப்ரைடேவே வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து டவுன்ஷிப் பெரிய பெரிய சிட்டிஸ்ல தானே அப்படி. ஆமாமா, சிட்டிஸ்ல தான் அந்த கல்ச்சர் வந்து இங்கே யூசுவலா வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல தான் இருக்கும், மேற்கத்திய நாடுகள்ல தான் இந்த கல்ச்சர் இருக்கும். இப்போ வந்து அந்த கார்பரேட் இதனால பாத்தீங்க அப்படின்னா இங்கேயே வந்து அந்த மாதிரி வந்து கல்ச்சர் இருக்கு. நிறைய வந்து நாம வந்து ஃபுட் ப்ரிப்பேர் பண்றது இல்லை, வெளியில இருந்து வாங்கி சாப்பிடுறது, அந்த மாதிரியான ஃபுட் எல்லாம் வந்து நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்ட்டு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து இது வந்து பார்க்கலாம். இது வந்து லிக்விட் பியூட்டி அப்படின்னு சொல்றாங்க. லிக்விட் பியூட்டி அப்படின்றது என்ன அப்படின்னா இந்த அழகு அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து தற்காலிகமானது. இதுக்கு வந்து நம்மளோட மைண்ட் கண்ட்ரோல். நிறைய பேர் வந்து பார்த்திருப்பீங்க இந்த அதுலயே வந்து அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆயிடும். சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் அழகு குறைஞ்சு போயிடுது அப்படின்னா யாராவது தன்னை வந்து பாக்குறாங்களா அப்படின்றத வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அது பார்த்துட்டாங்க அப்படின்னா ஒருவேளை நான் வந்து சரியா மேக்கப் போடல அதனாலதான் அந்த மாதிரி ஆயிடுதோ. ஸோ அதெல்லாம் வந்து நிறைய வந்து இது பண்ணுவாங்க. பியூட்டிக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, அழகு அப்படின்றதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு ஆக்ட்ரஸ், இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஆக்ட்ரஸ் இவங்க. ஆனா அவங்களுடைய தற்போது நிலைமை வந்து இப்படிதான் இருப்பாங்க. அதுதான் வந்து சொல்றது, இது எல்லாமே வந்து டெம்பரரி அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றது சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இதெல்லாம் டெம்பரரி, இந்த பியூட்டி அதெல்லாமே வந்து டெம்பரரி. ஸோ அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம வந்து நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இங்க வந்து பிரம்மச்சாரி என்ற ரேட் வந்து இது இருக்கு. இந்த கதை வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியும் இல்லையா இந்த கதை? ஒரு பிரம்மச்சாரியும் ஒரு எலி இல்ல ஆக்சுவலி ஒரு சன்னியாசி, ஒரு ஆக்சுவலி ஒரு பிரம்மச்சாரியும் ஒரு எலியும் அப்படின்னு. அதான் அன்னைக்கு சொன்னீங்க நீங்க. அது ஆமா, அது வந்து சன்னியாசி வந்து சொன்னேன் நானு. இங்க வந்து என்ன அப்படின்னா ஒரு பிரம்மச்சாரி வந்து என்ன பண்றாரு, அவரு வந்து லைஃப் எதுவுமே அவருக்கு வந்து பிடிக்கவே இல்லை. எல்லாமே வந்து அவர் வேலைக்கு போயிட்டு அவருக்கு வந்து ரொம்பவே பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால என்னடா வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவர் என்ன பண்றாரு, காட்டு பக்கம் வந்துடுறாரு. காட்டு பக்கம் வந்து அவரோட கொஞ்சம் ஃபுட் எல்லாம் எடுத்துன்னு வராரு, சமைச்சு சாப்பிட போகணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வந்து எடுத்துன்னு வராரு. இன்கேஸ் எனக்கு பசிச்சுது அப்படின்னா நான் சமைச்சு சாப்பிடணுன்றதுக்காக எடுத்துட்டு வராரு. அவர் என்ன பண்றாரு, ஒரு இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறாரு. அது வந்து அந்த காட்டு பக்கம் அப்படின்றத ஒரு இதுல தங்கின்னு இருக்காரு, அவரு ஒரு குடில்ல வந்து அவர் தங்கின்னு இருக்கும்போது ஒரு இது ரொம்பவே அவர் வந்து இது பண்ணிக்கிறாரு. நான் வந்து இந்த காட்டுக்கு வந்தாச்சு, இனிமேல் எனக்கு வந்து இந்த சிட்டி லைஃப் தான் எனக்கு கிடையாது. நான் இப்ப வந்து என்ன நான் வந்து சமாதானப்படுத்திட்டு நான் வந்து இந்த காட்டு வாழ்க்கையை வந்து நான் ஏத்துட்டு எனக்கு சில சீடர்கள் வந்து நான் உருவாக்கணும், அதுதான் இப்ப நான் பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொன்னேன். ஏன்னா அவருக்கு என்னெல்லாம் தோன்றதோ அது வந்து சொல்லணும் ஒரே சீடருக்கு அப்படின்ற மாதிரி. அவர் என்ன பண்றாரு, ரொம்ப அழகா வந்து உட்கார்ந்து இருந்த உடனே அந்த பக்கம் கொஞ்சம் 4-5 பேர் போறது பார்த்த உடனே அவரு
நினைக்கிறாரு நிச்சயம் வந்து இவன் வருவாங்க அப்படின்னு. சோ வராங்க. அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓ நீங்க தான் புது சாமியாரா, நீங்க வந்து உங்களை வந்து நான் நீங்க நீங்க இந்த விதத்துல உங்களை வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. நாங்க வந்து உங்களோட சீடர்களா ஆகிறதுக்கு விருப்பப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் வந்து வராங்க. அவருக்கு ஒரே சந்தோஷமா இருந்தது. பரவாயில்லையே, நம்மளுக்கு ஒரு சீடர்கள் வந்துட்டாங்களே டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஓகே நீங்க வாங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைமா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா, நாங்க வரும்போது நாளைக்கு நாங்க வரும்போது எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்லாம் வந்து கேட்கும்போது அவர் வந்து சொல்றாரு, இல்ல எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு. இல்ல உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு பண்றதா அப்படின்னா, அப்ப உடனே அவர் வந்து சொல்றாரு, ஆமா எனக்கு ரொம்ப தொந்தரவா வந்து இதுதான் இருக்கு. என்ன அப்படின்னா, நான் வந்து கொஞ்சம் மாவு வச்சுட்டு இருக்கேன் நானு. அந்த மாவு வந்து இந்த எலி வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருக்கு, பிச்சு பிச்சு போட்டுட்டே இருக்கு, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னா, ஓ அதுக்காக நாங்க மறுநாள் வரும்போது நாங்க வந்து அதுக்கு ஒரு மருந்து எடுத்துன்னு வரோம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். மறுநாள் நீங்க வராங்க, மருந்து எடுத்துன்னு வராங்க. என்ன மருந்து அப்படின்னா, ஒரு பூனையை வந்து எடுத்துன்னு பூனை வந்து எடுத்துட்டு வந்த உடனே அந்த பூனை வந்து என்ன பண்றது, அந்த எலியை வந்து எப்படியாவது பிடிச்சு சாப்பிடணும் அப்படின்றதுல இருக்கு. அதை பிடிச்சியும் சாப்பிடுறது. இது பார்த்தோம்னா இன்னொரு எலி எல்லாம் கூட வர ஆரம்பிச்ச உடனே இந்த பூனை இருக்கிறத உடனே அந்த எலி எல்லாம் கூட பயந்துன்னு ஓட ஆரம்பிச்சுது. சோ இந்த பூனைக்கு என்னாச்சு அப்படின்னா, ஒரு நாள் இந்த எலி சாப்பிட்டாச்சு, அடுத்த நாளைக்கு வந்து அதுக்கு பசிக்க ஆரம்பிச்ச உடனே இவர் வந்து அவரை காலை சுத்தி வந்துருது. இவருக்கு என்ன பண்றது, அந்த பூனைக்கு பால் கொடுக்கணுமே, நம்ம கிட்ட பைசாவும் கிடையாது, பாலை வேற வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த இதுக்குள்ள போறாரு, அவருடைய இந்த டவுனுக்குள்ள வில்லேஜ்குள்ள போய் இது மாதிரி எனக்கு வந்து இந்த பால் வேணும், அதுக்கு பணம் கொடுத்தீங்க அப்படின்னா நான் பால் வாங்கிப்பேன். சரி இவர் வந்து இதுவா இருக்காரு, சன்னியாசியா இருக்காரு, அதனால இல்ல பணம் கொடுத்து அவர் பால் வந்து வாங்கிட்டு வந்தாரு. இந்த இவங்க வந்து ரிட்டர்ன் பண்ண இவங்க எல்லாம் வராங்க, இந்த சீடர்கள் எல்லாம் வந்து கேக்குறாங்க, என்ன சரியாயிட்டா உங்களோட இதெல்லாம் அப்படின்ட்டு வந்து கேக்குறாங்க. ஆனா சரியாயிடுது, ஆனா நான் இப்போ வந்து இப்பதான் போயிட்டு அந்த பூனைக்கு பால் வாங்கினேன் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஓ அப்படியா, உங்களுக்கு அந்த அந்த இதுவும் நான் வந்து தீக்கிறோம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சரி அப்படின்னு, நல்ல வேலை இனிமேல் நம்ம வந்து யார்கிட்டயும் போய் கெஞ்ச வேண்டாம் பணத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சந்தோஷப்படுறாரு. 2 நாள் கழிச்சு ஒரு மாடோட வராங்க. மாடோட வந்து இந்தாங்க மாடு, நீங்க வந்து எப்போ வேணாலும் இந்த பால் கறந்து இந்த இதுக்கு பூனைக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு. சோ அவர் ரொம்ப ஹாப்பியா இருந்தாரு. 2 நாள் ஆச்சு, இந்த மாடுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்ச உடனே என்ன பண்றது இது பண்றது தெரியல, ஐயோ அதுக்கு வைக்கோல் வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இதுக்கு போறாரு, டவுன் இதுக்கு வில்லேஜுக்கு போய் என்ன பண்றாரு, அவங்க கிட்ட பணம் கேட்டு போய் வைக்கோல் எல்லாம் வாங்கிட்டு இதுக்குள்ள பண்றாரு. இந்த மாடு என்ன பண்றது, அது வந்து கட்டி போடுற மாதிரி இல்ல, அது எங்க பார்த்தாலும் வந்து திரிஞ்சுட்டே இருக்கு, அவருடைய குடிலுக்குள்ளேயே வந்து திரிஞ்சிருந்தோடனே எந்த எந்த இடம் பாக்குறதோ அந்த இடத்துல எல்லாம் சாணி போட்டுருக்காரு. அவருக்கு வந்து அல்றதுக்கே டைம் போற மாட்டேங்குது. 2 நாள் கழிச்சு இவங்க சீடர்கள் வந்து வராங்க. என்ன இப்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு? ஐயோ இல்ல எனக்கு இப்ப பேசுறதுக்கே நேரம் இல்ல, வேலை சரியா இருக்கு, இந்த பூனைக்கு பால் வைக்கணும், அந்த இதுக்கு வந்து மாட்டுக்கு வந்து தீவனம் எல்லாம் வைக்கணும், இந்த இது வர அள்ளணும், அதனாலயே எனக்கு ரொம்ப டைமே இல்லை அப்படின்னு உடனே, ஓ இருங்க அதுக்கும் ஒரு மருந்து எடுத்துன்னு வரேன் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. என்ன மருந்து எடுத்துன்னு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அழகான பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. சோ அப்போ அவருக்கு வந்து புரியுறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இதுக்கு பயந்துட்டுதான் நம்ம வந்து காட்டுக்கு வந்தோம் அப்படின்னா திருப்பி அந்த பந்தத்திலேயே உருவாகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மைண்ட் அப்பதான் அவருக்கு வந்து தோணிது, நம்மளோட மைண்ட் வந்து நம்ம கண்ட்ரோல்லயே இல்லையே, அதனாலதான் இந்த பிரச்சனைகள்லாம் வருது, நான் ஏன் அந்த மாவு கொண்டதுனாலதான் இந்த இது அப்படின்ட்டு அவருக்கு வந்து தோணுது. அதான் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மைண்ட் வந்து கண்ட்ரோல் இல்லாதனால நம்மளுக்கு புராணத்திலேயே இந்த இது இருக்கு, சொல்ல முடியுமா யாராவது? புராணத்திலேயே இந்த மைண்ட் கண்ட்ரோல் இல்லாதனால யாருக்காச்சு சொல்ல முடியுமா? மைண்ட் கண்ட்ரோல்ல 4-5 குழந்தைகளை பெத்துக்க வேண்டியதான், அப்புறம் 4-5 கல்யாணம் ஆகும் அந்த காலத்துல. இல்ல புராணத்துல நான் கேக்குறேன், பரத்வாஜ் மகாராஜா மாதாஜி இவரு சீதா தேவிய அவரால அந்த மைண்ட இது பண்ண முடியல. நான் வந்து சொல்றேன் இப்ப வந்து முனிவர்கள் சொன்ன ஒரு க்ளூ கொடுக்குறேன். முனிவர் விஸ்வாமித்திரர் மேனகைய பார்த்து விஸ்வாமித்திரர் அதான் விஸ்வாமித்திரர் என்ன பண்றாரு, அவர் மைண்ட் வந்து எவ்வளவு தியானங்கள் இருக்கு, பல வருஷ கணக்கா அவர் வந்து தியானம் பண்றாரு. அவர் மைண்ட் வந்து சஞ்சலம் அடைஞ்சு என்ன பண்றாரு,
மேனகையை பார்த்த உடனே நம்மளோட மைண்ட் வந்து விட்டுருந்தாரு இல்லையா? சோ அந்த மாதிரி நிறைய வந்து உதாரணங்கள் நம்ம வந்து சொல்லலாம். மைண்ட் வந்து நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வருதுன்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. சோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், எதுக்கு நம்மள வந்து ரொம்ப பாதிக்கிறது, எது நம்ம வந்து வருத்தப்பட வைக்கிறது, அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். என்ன அப்படின்னா, it is not what happens to us, but our response to what happens to us that hurts us. அதான் இது நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து என்ன அப்படின்னா, நம்மளுக்கு என்ன நடந்தது அப்படின்றது நம்ம வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம். நம்மளுக்கு என்ன நடந்தது அதை பத்தி யோசிக்க மாட்டோம். நம்ம வந்து யார் என்ன சொல்றாங்களோ அதனுடைய ரெஸ்பான்ஸ் அதுதான் நம்மள வந்து வருத்தப்பட வைக்குமே அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. நீங்க எந்த ஒரு இதுக்கு போனீங்கன்னாலும், நீங்க யார்த்தையாவது ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா, நம்மள ஏதாவது சொன்னாங்க அப்படின்னு அதெல்லாம் விட்டுடுவோம். நம்ம அவங்க வந்து நம்மள வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நம்மள வந்து குத்திட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. என்ன சொல்றது அப்படின்னா, கன்சர்ன் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நம்மள எது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, அதுதான் வந்து மத்தவ செஞ்ச நல்ல செயல்கள்லாம் நமக்கு தெரியல. அவ ஒரே ஒரு தப்பான ஒரு வார்த்தை சொல்லிட்டா அந்த வார்த்தையே நமக்கு லைஃப் லாங் இருக்கு. ஆமா, அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க. சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுக்கு வந்து நம்ம எதை பத்தி ரொம்ப இது பண்ணணும். நான் வந்து ஒரு அசிங்கமான பையன், எனக்கு வந்து இந்த பப்ளிக் இமேஜ், நம்ம இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். நான் என்னோட அழகு எப்படி இருக்கு, நான் எங்கேயா வெளில போனேன் அப்படின்னா என்ன எல்லாரும் எப்படி பார்ப்பாங்க. அப்புறம் வந்து என்னுடைய வந்து பப்ளிக் இமேஜ், நான் வந்து இப்ப நான் என்ன ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லிட்டேன்னா யாராவது ஏதாவது வீட்டு வேலை தானே பண்றீங்க அப்படின்னு சொல்ல போறாங்களோ. சோ அதனால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஹவுஸ் என்ஜினியர் அப்படின்ட்டு வந்து சொல்றேன் நான். அப்போ நீங்க இன்ஜினியரா அப்படின்ட்டு வந்து கேட்பாங்க. ஹவுஸை விட்டுடுவாங்க, இன்ஜினியரா அப்படின்ட்டு வந்து கேட்பாங்க. அடுத்தது வந்து நான் ஸ்மார்ட்டா இருக்கேன்னா, நான் யார்கிட்டயா பேசினேன் அப்படின்னா நான் வந்து ஸ்மார்ட்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்புறம் வந்து பீப்புள் வந்து என்ன பண்றாங்க, சில பேர் நம்மள வந்து டீஸ் பண்ணுவாங்க. நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்லாம் வந்து கேட்பாங்கல்ல. அது சில பேர் வந்து நம்மள வந்து உங்களை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நீங்க வந்து நீங்க அழகா வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிறீங்க, நீங்க அழகா வந்து குங்குமம் வச்சுக்கிறீங்க, நீங்க அழகா வந்து தலையெல்லாம் வாரிக்கிறீங்க, புடவை அழகா கட்டிக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களேதான் தேடுவோம் அடுத்த நாள் வரும்போது இல்லையா. நம்ம எங்கேயாவது போனோம் அப்படின்னா அவங்களதான் தேடுவோம். நம்மள இன்ஃப்ளூயன்ஸ் எது பண்றது, இன்ஃப்ளூயன்ஸ் எது பண்றது அப்படின்னா பங்க்சுவாலிட்டி. நம்ம பங்க்சுவலா இருந்தோம் அப்படின்னா நம்ம யாருமே ஒண்ணுமே நம்ம யாரை பத்தி வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னொன்னு வந்து நம்ம வந்து சின்சியரா இருக்கணும். நம்ம எந்த காரியம் பண்ணினாலும் நம்ம வந்து என்ன சொல்றது, சின்சியரா இருக்கணும். சின்சியர்ன்றது வந்து என்ன சொல்றது, உண்மையா உழைக்கணும். ஆமா, செல்ஃப் டிசிப்ளின் வந்து வேணும். அது நம்மளே வந்து எப்படி வந்து நம்ம சுய கட்டுப்பாடு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றது. அதே மாதிரி நம்ம எக்ஸாம் ஸ்டடி அப்படின்னா நம்ம வந்து எப்படி இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கூட நம்ம வந்து சொல்லலாம். நம்ம வந்து ஒரு பரீட்சை, எந்த வாழ்க்கை என்ற பரீட்சையை நம்ம எப்படி மேற்கொள்றோம் அப்படின்றதுதான் அந்த சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ். நீங்க எப்படி பிஹேவ் பண்றீங்க அப்படின்றதுதான் மத்தவங்களுக்கு முன்னாடி தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்குது. நம்ம வந்து இது பண்ணக்கூடாதுப்பா, அவங்க பங்க்சுவலா வந்துருவாங்கப்பா, நம்ம ஏதோ ஒன்னும் ஜாஸ்தி எக்ஸ்ட்ராவே பேசக்கூடாது. ஏன்னா அவங்க ரொம்ப சின்சியரா பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமா பேசினா அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்லாம் சில பேர் நம்ம வந்து கேரக்டரைஸ் பண்ணுவோம் இல்லையா. அதுதான் வந்து சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ். நம்மள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்றதுதான் இங்க நம்ம வந்து பார்க்கணும். அடுத்தது வந்து நம்ம வந்து என்ன இதுன்னா, நம்ம ப்ரோஆக்டிவ் இது வந்து ரியாக்டிவ். அதுதான் வந்து என்ன அப்படின்னா, ப்ரோஆக்டிவ் அப்படின்றது என்ன, நம்ம வந்து எப்படி நம்ம வந்து நம்மள வெளிக்காட்டிக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான. ரியாக்டிவ் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒருத்தர் யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே நம்ம வந்து உடனே என்ன பண்ணுவாங்க, அத வந்து எப்படியாவது அவங்கள வந்து தாக்கணும், அடுத்த தடவை அவங்க பேசும்போது அவங்களை எப்படியாவது வந்து பழி வாங்கணும் அப்படின்ற மாதிரி பண்றதுதான் வந்து ரியாக்டிவ். அதுதான் வந்து சொல்லுவாங்க எப்பவுமே வந்து பகவான் நீங்க முதல் அத்தியாயத்துல நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, பகவான் வந்து எதுவுமே வந்து பேசுறதில்லை. ஜஸ்ட் வந்து அவர் வந்து லிசன் தான் வந்து பண்றாரு, ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. இப்ப யாராவது உங்ககிட்ட ஏதாவது கேட்டாங்க, நீங்க என்ன சாண்டிங் பண்றீங்களா, நான் வந்து 16 ரவுண்ட் பண்றேன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு நம்ம உடனே ரியாக்ஷன். அவங்களுக்கு நம்ம கிட்ட என்ன கேட்டாங்க, ஒண்ணுதான் கேட்டாங்க, ரியாக்டிவ். அதுதான் என்ன அப்படி ரியாக்டிவ். ப்ரோஆக்டிவா இருங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன அப்படின்னா, நீங்க 16 ரவுண்ட் பண்ண 16 ரவுண்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சிம்பிள், முடிஞ்சது. நம்ம உடனே என்ன அப்படின்னா, நம்மள எப்படியாவது தற்காத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ரியாக்டிவ் வந்து கொடுத்துருவோம், ரியாக்ஷன் வந்து காமிச்சிருவோம் நம்மளோட.
என்ன அப்படின்னா நான் வந்து அதெல்லாம் வந்து பண்றேன், நான் எப்படி நீங்க வந்து அதை என்கிட்ட கேட்பீங்க, நான் அதான் பண்ணிட்டு தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ணுவோம். சோ இதுதான் வந்து சொல்றது ரியாக்டிவ் அப்படின்னு. ப்ரோஆக்டிவ்ன்றது நம்மள வந்து அந்த நம்ம எப்படி நம்மளுடைய சர்க்கிள் ஆஃப் இன்ஃபுளுன்ஸை நம்ம யூஸ் பண்றோம், அதுல வந்து நம்ம எவ்வளவு வந்து சுப்பீரியரா இருக்கோம் அப்படின்றது. ரியாக்டிவ்ன்றது என்ன அப்படின்னா நம்மளுடைய கன்சர்ன், அதாவது நம்மளே நம்ம வந்து கன்சர்ன், இது நம்மளே வந்து பார்த்து நம்ம எதெல்லாம் நம்மளுக்கு வந்து குறைபாடோ இருக்கோ அதை வந்து நம்ம வந்து அதை மூடி மறைக்கிறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். உடனே நம்ம அக்செப்ட் பண்ண மாட்டோம், யாரா இருந்தாலும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க உடனே. ஸோ அதுதான் வந்து எப்படி இருக்குன்னா ப்ரோஆக்டிவ் அப்படின்னா, ஸோ நீங்க சொல்றது கரெக்ட் தான், நான் இன்னும் கொஞ்சம் வந்து இதுவா இருக்கணும், என்ன சொல்றது, பொறுமையா இருக்கணும், எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நீங்க வந்து கோஆபரேட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஐ கேன் பி வைஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் இன்னும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா நான் வந்து பண்ணலாம், எனக்கு கத்துட்டேன்னா நான் வந்து பண்ணலாம். இதுதான் வந்து ப்ரோஆக்டிவ். நான் வந்து அனலைஸ் பண்ணிக்கிறேன். அவங்க சொல்றது கரெக்ட் தான். இப்ப யாராவது நம்ம கிட்ட சொன்னீங்க, நீங்க வந்து யாருக்கையாவது வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும்போது அவங்க வந்து சொல்றாங்க, மேடம் நீங்க வந்து கொஞ்சம் வந்து பொறுமையா பதில் சொல்றீங்களே, ரொம்ப ஏன் அவசரப்படுறீங்க, கிடுகிடுன்னு நீங்க ஏன் அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு அந்த சமயத்துல நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம், என்ன போய் நான் அவ்வளவு வயசானவன் என்ன போய் அப்படி சொல்றாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணுவோம். அப்புறம் நம்ம வந்து யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஆமா இல்ல நான் அவங்க சொல்றது கரெக்ட் தான், நான் இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம், என்ன சொல்ல வராங்க, அடுத்தவங்களுக்கும் நான் வந்து சான்ஸ் கொடுத்து நான் வந்து பேசலாம், இன்னும் கொஞ்சம் நான் அவங்களோட கோஆபரேட்டிவா இருந்தேன் அப்படின்னா என்ன, நான் எனக்கு வந்து இன்னுமே வந்து மேம்பாடுகள் நிறைய வரும், நான் இன்னும் கொஞ்சம் வந்து படிச்சேன் அப்படின்னா கரெக்டான பதில வந்து சொல்ல முடியும் இல்லையா. நிறைய பேருக்கு இது தோணுமா இல்லையா? யாருக்கெல்லாம் இதெல்லாம் வந்து தோணி இருக்கு? இந்த மாதிரி யாரு வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம்? கிருஷ்ணா, என்ன நானே திருத்திக்கணும் அப்படின்றது எத்தனை பேர் நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம்? அதெல்லாம் ஃபீல் பண்ணுவோம் மாதாஜி. ஒரு சமயம் தான் பண்றோம், ஒரு சமயம் நம்மளே திருத்திக்கிறது இல்ல. அந்த ஒரு சமயம் வந்துச்சுன்னா ஒண்ணும் திருத்திக்கிறது இல்ல, அதேதான் திருப்பி ஆறுது. வயசானாலும் அப்படிதான். ஆமா இல்ல அதுதான் நீங்க சொல்ற இல்லையா, அதுதான் வந்து ரியாக்டிவ்ன்றது அர்த்தம். என்ன அப்படின்னா வெளியில இருக்கிறத வந்து நம்ம உள்ளுக்குள்ள போட்டுடுறோம். வெளியில யாராவது நம்மள சொல்லும் போது அதை உள்ளுக்குள்ள போட்டுடுறோம். உடனே நம்ம என்ன சொன்னோம், நாம எனக்கு மாத்திரம் அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்திருந்தாங்கன்னா எனக்கு வந்து நிச்சயம் வந்து நல்ல ஒரு மரியாதைக்குரிய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களே, என்னையும் வந்து மரியாதையா ட்ரீட் பண்ணுவாங்க, எனக்கு மாத்திரம் இன்னும் அழகான முகம் இருந்தது அப்படின்னா நானும் அவங்கள மாதிரி வந்து நல்லா வந்து அவங்களோட சேர்ந்து நான் வந்து இருப்பேன். எனக்கு மாத்திரம் இன்னும் கொஞ்சம் நான் வந்து ஒர்க் பண்றேன், இப்ப நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு மாத்திரம் இன்னும் வந்து கொஞ்சம் அனுசரணையா அவங்க நடந்திருந்தாங்க அப்படின்னா நான் இன்னுமே முன்னேறி இருக்கலாம். நம்ம என்ன பண்ணுவோம், வெளியில இருக்கிறவங்க எல்லாம் நம்ம வந்து சுத்தி நம்ம வந்து சொல்லுவோம், சொல்லுவா இல்லையா? எத்தனை பேர் நம்ம வந்து ஃபீல் பண்ணிருக்கோம், வெளியில இருக்கணும் அவங்க வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா நான் என்னால பண்ண முடியும். ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்மள நாமளே உணர்ந்துட்டு நம்ம திருத்திக்கிறதே இல்ல. அது ஒரு அந்த சமயம் வந்தா நம்ம கோபத்தை வெளியில படுத்துறோம், அதுதான் அங்க இருக்கு. அந்த கண்ட்ரோல் இல்ல, மைண்ட் கண்ட்ரோல் ரொம்ப அவசியம். அதுதான் வந்து நம்ம ரியாக்ட் பண்றோம் அப்படின்றது. ரியாக்ட் பண்ணாத ப்ரோஆக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ரியாக்டிவ் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட குற்றத்தை வந்து நம்ம என்ன சொல்ல வராங்க அப்படின்றது அது மனசுல ஏத்திக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு முன்னாடி வெடிச்சிடணும் நம்ம, அதுதான் வந்து ரியாக்ஷன். ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது சொல்றாங்க, நம்மளுடைய மைண்டை கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படின்னா அவங்க சொல்லும் போது நம்ம வந்து ஓகே நான் வந்து இது நான் யோசிச்சு பார்த்து நான் சொல்றேன் அப்படின்ற ஒரு ரொம்ப பொறுமையா நம்ம பதில் சொன்னோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம உள்ள வந்து நம்ம யோசிக்க ஆரம்பிக்கும் போது நான் வந்து எனக்கு இதுல எல்லாம் நான் வந்து திருத்திக்கணும் அப்படின்ற ஒரு வெளிப்பாடு நம்ம வந்து பண்ணுவோம். அதுதான் வந்து இன்னொன்று சொல்லுவாங்க. ஸோ ப்ராப்ளம் சால்விங் வந்து என்ன அப்படின்னா டைரக்ட் கண்ட்ரோல் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளுக்கு ப்ராப்ளம் வந்து நம்மளோட பிஹேவியர்ல இருந்தது அப்படின்னா நம்ம நடைமுறையில நம்மளுக்கு இது வந்து நம்மளுக்கு மாத்திரம் இல்லை, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இதுவாகும். ப்ராப்ளம் வந்து நம்ம கிட்ட இருக்கும் நிறைய வந்து நம்ம வந்து ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்ல நம்ம வந்து பார்க்கலாம். அவங்க வந்து தன்னைத்தானே வந்து எடுத்துக்கவே மாட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஏதாவது ஒண்ணு காணாத போயிடுது அப்படின்னா எனக்கு தெரியவே தெரியாது மேம் அப்படின்வாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து தெரியும், இதனால அந்த பர்ஸ் வந்து எப்படி திருடு போச்சு அப்படின்றது அவங்களுக்கு நிச்சயம் தெரியும். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு. ஸோ அப்போ உடனே என்ன பண்ணணும், அவங்களுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னா அவங்களோட ஹேபிட்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றது வந்து
அவங்க ஹேபிட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயம் வந்து அவங்களுடைய இது வந்து மைண்டும் வந்து ஃப்ரீ ஆகும். இப்ப வந்து நம்ம கிட்ட வந்து பொய்ய சொல்லிட்டு அவங்க மைண்ட் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுடைய மைண்ட் வந்து அப்படியே வந்து அழுத்த ஆரம்பிக்கும். பொய் சொல்லிட்டோம் அப்படின்ற ஒரு அழுத்தம். நிச்சயம் வந்து இதெல்லாம் நடக்கக்கூடியதுதான். இப்ப தற்காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய காலேஜஸ்ல எல்லாம் இது நடக்கக்கூடியதுதான். அம்மா கிட்ட அப்பா கிட்டயே வந்து சொல்லிடுவாங்க, எனக்கு கிளாஸஸ் வந்து இப்ப எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் வைக்கிறாங்க, அதனால நான் வந்து போறேன் அப்படின்னு. அம்மா அப்பாவும் என்ன பண்ணுவாங்க, நம்பிடுவாங்க. ஆனா வேற எங்கேயோ தான் அவங்க வந்து போறாங்க. வேற எங்கேயாவது போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பேட் பிஹேவியர் வந்து வரும். சரியான வந்து ஒரு ஒழுக்கமான ஒரு என்ன பழக்க வழக்கங்கள் வந்து வராம தப்பான வழியில அவங்க போறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய வரும். ஸோ அந்த தப்பான வழிகள் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா காலேஜ் வந்து பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து அப்பா அம்மாவை கூப்பிட்டு அனுப்புவாங்க. அப்ப வந்து அப்பாதான் முழிப்பு வந்து வரும். என்ன ஏது என்ன சொல்லிட்டுதான் காலேஜ் எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்றதுலாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா. சோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா பசங்க கிட்ட உட்காந்து பேசணும். பசங்க கிட்ட தினம் வந்து பேசணும். பேசினாதான் அவங்களுடைய ஹேபிட்ஸை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து அதுதான். இன்டைரக்டா இருந்தது அப்படின்னா பீப்புள் ப்ராப்ளம்ஸ் இன்வால்விங் அதர் பீப்புள், மத்தவங்களோட பிஹேவியர்னால நம்மளுக்கு ப்ராப்ளம் வருது. சில பேர் சொல்லுவாங்களே, எனக்கு ஆஃபீஸ்ல வந்து ரொம்ப எனக்கு வந்து என்னோட வேலையெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, ஆனா அவங்க வந்து ரொம்ப டென்ஷன் கொடுக்குறாங்க சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி யாருக்காவது ஆயிருக்காங்க? வேலையெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, ஆனா இவங்க வந்து நிறைய ஆயிருக்கு. நம்ம சர்வீஸ்ல இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியில வந்திருக்கோம் அதெல்லாம். ஆமா ஆமா, இண்டிவிஜுவலி சஃபரிங் பை இண்டிவிஜுவல், அதர் இண்டிவிஜுவல். ஆமா. சோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அது எப்படி அப்படின்னா நம்ம வந்து என்ன எதனால அந்த மாதிரி சொல்றாங்க அது மாதிரி யோசிச்சுட்டு ஒரு ஃப்ரெண்டா ஒரு அதான் இதுல வந்து சொல்ற மாதிரி சமதர்ஷனம் பண்ணி எல்லாருமே வந்து ஈக்குவலா நம்ம வந்து ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா அவங்கள வந்து அவங்க கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து சொல்யூஷன் அப்படின்ட்டு வந்து நம்மளுடைய சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். நம்ம முதல்ல வந்து நம்மளுக்குள்ள நம்ம வந்து பேசிக்கணும். அதுக்கு அடுத்ததுதான் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு பத்தி நம்ம வந்து உள்வாங்கிக்காம நம்மளோட ஃபர்ஸ்ட் வந்து யோசிச்சு பேசி அப்புறம் நம்ம வந்து அதை வெளிப்பாடு வந்து பண்ணணும் அப்படின்றது. நம்மளுக்கு வந்து கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா நம்ம நோ கண்ட்ரோல், தட் மீன்ஸ் ப்ராப்ளம் வி கேன் டு நத்திங் அபவுட். ஏன்னா என்னால அது கண்ட்ரோலே பண்ண முடியும். நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப என்னால கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்னும் போது நம்ம சொல்யூஷன் என்ன அப்படின்னா ஸ்மைல், அதாவது சிரிச்சுட்டு லேர்ன் டு லிவ் வித் த ப்ராப்ளம். அது சில சமயம் வந்து இந்த ப்ராப்ளம்லாம் நம்மளால சொல்யூஷன் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியாது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், சிரிச்சுட்டே நம்ம வந்து ஓகே இதோடதான் நம்ம வாழணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். சில சமயம் அதெல்லாம் நடக்கக்கூடியதுதான். இன்னைக்குதான் ஒருத்தர் வந்து ஒரு லேடி வந்து பேசிட்டு இருந்தாங்க. என்ன இது வந்து என்னதான் பண்ணி கொடுத்தாலும் எங்க ஹஸ்பண்டுக்கு வந்து பிடிக்கவே மாட்டேங்குது, ஏதோ ஒரு குறை சொல்லிட்டே இருக்காரு அப்படின்னு. நான் சொன்னேன், பரவாயில்ல விட்டுடுங்க, அவரோட குணம் அப்படின்றது தெரிஞ்சு போயிடுது, சுபாவம் அப்படின்றது தெரிஞ்சு போயிடுது அப்படின்னா நீங்க வந்து அதை வந்து வேற விதமா நீங்க வந்து இது பண்ணுங்க, சின்ன இது பண்ணிடுங்க, சரிங்க நான் வந்து இம்ப்ரூவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி அதோட வாழ பழகிக்கிட்டு தான் நீங்க வந்து ட்ரை பண்ண மொழி அப்படின்னு. கரெக்டா எங்கேயும் அதேதான் வந்து வாழ பழகிக்கணும் அப்படின்ட்டு வந்துச்சு. அதோடய வாழ பழகினாங்க. இதெல்லாமே வந்து என்ன அப்படின்னா இதெல்லாமே ஜட பூமியினால நடக்கக்கூடியது. சிலதெல்லாம் வந்து மாத்த முடியாது அப்படின்னா அதுக்கு வந்து கொஸ்டின் பண்ணவே கூடாது. மாத்த முடியாதுன்னா மாத்த முடியாது, அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி. அப்போ அதனால நம்ம என்ன பண்ணணும், முக்கியமா வந்து ப்ரேயர் பண்ணணும். என்ன ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னா எப்போ தினமுமே பகவான் கிட்ட வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, பகவானே எனக்கு வந்து ஒரு சக்தியை வந்து கூட, என்ன சக்தி அப்படின்னா இந்த எதெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ண முடியுமோ அதெல்லாம் நீங்க வந்து சேஞ்ச் பண்ணி கொடுங்க. அப்புறம் வந்து எதெல்லாம் வந்து எனக்கு வந்து நான் வந்து அக்செப்ட் பண்ணணுமோ, அதாவது நான் ஒத்துக்கணுமோ அதெல்லாம அந்த ஒத்துக்கிறதுக்கான மனநிலையை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்றத நம்ம வேண்டிக்கணும். எனக்கு வந்து ஒரு ஞானத்தை வந்து கொடுங்க, எது கரெக்ட் எது தப்பு அப்படின்ற தெரிஞ்சுக்கிறதுக்கான ஞானத்தை எனக்கு கொடுங்க. இதுதான் வந்து எனக்கு நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறதே அப்படின்ட்டு வந்து மென்டல் மெத்தட். நம்ம வந்து பிசிக்கல் மெத்தட் இதெல்லாம் பார்த்தது வந்து பிசிக்கல் மெத்தட். மென்டல் மெத்தட் என்ன அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களை நம்ம வந்து மாத்தணும் அப்படின்ட்டு வச்சுக்கோம். எண்ணங்களை எப்படி மாத்த முடியும் அப்படின்னா, சோ நம்மளுடைய உடம்பு வந்து கிராஸ் பாடி, அதாவது அந்த ஸ்தூல உடல்,
சூக்ஷ்ம உடல் வந்து இது ரெண்டும். சூக்ஷ்ம உடல் வந்து இது பாத்தீங்க அப்படின்னா மைண்டு, ஃபால்ஸ் ஈகோ அண்ட் இன்டெலிஜென்ஸ், இந்த 3 ஆனது. அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா நம்மளுடைய ஆத்மா, சச்சித் ஆனந்தம், அதுதான் வந்து இருக்கு. ஸோ இந்த கவரேஜ் இருக்கு இல்லையா, அந்த கவரேஜ் வந்து எதுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா இந்த கிராஸ் பாடிக்காக. சோல் கவர்ட் பை சட்டில் அண்ட் கிராஸ் பாடிஸ். இது எப்படி வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். ஐயோ குழந்தை விழுந்துற போறதோ அப்படின்னா, குனிஞ்சா குழந்தை விழுந்துருமோ, ஒரு லேடி அப்படிதான் வந்து சொல்றாங்க. ஐயோ நான் வந்து குனிய மாட்டேன் அப்படின்னு. ஏமா அப்படின்னு, குனிஞ்சா வந்து குழந்தை வந்து அமுங்கி போயிடுவோம் உள்ள அப்படின்ட்டு சொன்னாங்க. சொன்ன அந்த மாதிரி யாருமா நிறைய ப்ரொடெக்ஷனோட தான் பகவான் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதெல்லாம் எல்லாத்துக்குமே வந்து கவரிங் இருக்கு. எப்படி நம்மளோட உடம்புக்கு கவரிங் இருக்கோ அதே மாதிரி அந்த நம்மளுடைய குழந்தைக்கும் வந்து நல்ல கவரிங் வந்து கொடுத்துருக்காங்க. சோ அதை வந்து நீ பகவான் வந்து நம்பு அப்படின்ட்டு வந்து. அதே மாதிரி இங்க நம்மளுடைய உடம்பு வந்து கவர் பண்றது வந்து எப்படின்னா நம்மளுடைய இந்த ஸ்தூல உடம்பு, அப்புறம் வந்து இந்த சூக்ஷ்ம உடல்ல வந்து நம்ம ஸ்தூல உடல் வந்து கவர் பண்றது. இந்த சூக்ஷ்ம உடல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சோலும் வந்து உள்ள இருக்கு. நம்ம உயிர் பிரியும் போது இந்த இந்த ஜடம், அதாவது வந்து இந்த நம்மளுடைய கிராஸ் பாடி, நம்மளுடைய உடல் வந்து இங்க தங்கிட்டு மிச்ச ரெண்டும் வந்து கிளம்பி போகும் அப்படின்ட்டு வந்து. மென்டல் மெத்தட் என்ன அப்படின்னா ரிலாக்ஸேஷன் பண்ணணும். ரிலாக்ஸேஷன் மைண்டை வந்து ரிலாக்ஸ்டா வச்சுக்கணும். மியூசிக் கேட்கணும். உங்களுக்கு எதெல்லாம் வந்து பிடிக்குமோ அதை வந்து நீங்க வந்து அதை வந்து பண்ணலாம். அடுத்தது வந்து நம்ம வந்து அஃபர்மேஷன், அதாவது நம்ம உறுதிமொழி எடுக்கணும். நம்மளுக்குள்ளேயே நம்ம என்ன பேசிக்கிறோம், நாமக்குள்ள நம்ம என்ன பேசிக்கிறோமோ அதுவாகதான் நம்ம வந்து எப்பவுமே நம்ம வந்து பாசிட்டிவா இருக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். நம்ம வந்து ஒரு மென்டல் ஆட்டிடியூட வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணலாம். யாராவது ஒருத்தரை வந்து தப்பா எடுத்திருந்தோம் அப்படின்னா அது இன்னைக்குமே தப்பாவே தான் தோணும். ஸோ அந்த ஆட்டிடியூட நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து எதனால அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா இந்த முக்குணங்கள்னால நம்மளுக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்து வருது அப்படின்ட்டு வந்து கான்சியஸ்னஸ் நம்ம வந்து ஆக்சுவலா கான்சியஸ்னஸ் நம்ம வந்து பார்த்தோம். மைண்ட் எவ்வளவு டிகிரேட் ஆகுது அப்படின்றதையும் நம்ம. இப்போ இங்க வந்து என்ன அப்படின்னா நம்மளுடைய என்என்டி பிரபு வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காரு. ஒரு டிவோட்டி வந்து கேக்குறாங்க, நான் இந்த மைண்ட் கண்ட்ரோல் பண்றதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னும் போது அவர் வந்து சொல்றாரு, மைண்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு நீ வந்து சாண்டிங் வந்து பண்ண அப்படின்ட்டு வந்து. சாண்டிங் எப்படி பண்றது அப்படின்றது கேட்கும்போது இந்த என்ன சாண்டிங் பண்றது, ஏன் இந்த மந்திரம் தான் நான் சாண்ட் பண்ணணுமா, வேற ஏதாவது பண்ணக்கூடாதா அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன அப்படி ஏன் இந்த மந்திரம் தான் இது. அப்போ ஒரு என்என்டி பிரபு வந்து சொல்றாரு, இந்த மந்திரம் அதாவது ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மகா மந்திரம் தான் நான் நியமனா, நான் காலி அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நான் நியமனா அப்படின்னா என்ன அப்படின்னா இதுக்கு வந்து ரூல்ஸ் எதுவும் கிடையாது. இதுக்கு வந்து நான் காலி அப்படின் போது இதுக்கு வந்து டைம் எதுவும் கிடையாது. நீ எப்ப நினைக்கிறியோ, நீ எப்ப பண்ணணும் நினைக்கிறியோ அந்த சமயம்தான் நீ வந்து பண்ணணும் அப்படின்னு இருக்கிறீ. எந்த சமயம் வேணாலும் பண்ணலாம், எந்த நேரத்திலையும் வந்து பண்ணலாம். இதுக்கு வந்து இப்படிதான் பண்ணணும் அப்படின்ற வரமுறை வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அதுதான் இங்க வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து ஸ்பிரிச்சுவல் இது வந்து பார்க்கலாம். ஸ்பிரிச்சுவலா நம்ம என்ன பண்றோம், ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் வந்து கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் என்னன்னு சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ரிலேஷன்ஷிப், கேம்பிளிங், இன்டாக்சிகேஷன், அப்புறம் இன்னொன்னு இருக்கு. சரி மத்தாஜி, அதாவது பிரைட் அப்படின்னு சொல்றாங்க. பிரைடு இந்த மீட் ஈட்டிங் பதிலா பிரைடிங் வந்து கொடுத்திருக்காரு பிரபுஜி. பிரைட் அப்படின்றது நம்மளுடைய அகங்காரம். இந்த 4மே வந்து ரொம்பவே கெடுதல் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து நோ ஃப்ரீடம், ஆல் சோ கால்ட் ஃப்ரீடம் என்ஸ் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அவுட் ஆஃப் சைட் அவுட் ஆஃப் மைண்ட். ஸ்பிரிச்சுவலா என்ன பண்ணலாம் அப்படின் போது 1000 தாட்ஸ், 1000 எண்ணங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா
அப்படின்னா நம்ம தினமே இந்த 1000 எண்ணங்கள் வந்து நம்ம கிட்ட வந்துட்டே இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களை முதல்ல வந்து வாட்ச் பண்ணணும். அதை வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். வாட்ச் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது வார்த்தைகளா மாறுது. நம்ம எண்ணங்கள் தான் வந்து வார்த்தைகளா மாறுது. இந்த வார்த்தைகள் என்ன ஆகுது அப்படின்னா அதுதான் வந்து நம்மளுடைய செயல்களா மாறுது. இந்த செயல்கள் வந்து என்ன ஆகுது அதுதான் வந்து ஹேபிட்டா மாறுது. ஸோ அந்த செயல்கள் அப்படின்னு வரும்போது பாத்தீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் சிகரெட் குடிக்கிறாங்க, யாராவது ஒருத்தர் மது அருந்துகிறார்கள் அப்படிங்கும்போது ஏன் நானும் ட்ரை பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் தான். அதுக்குதான் வந்து மாடரேஷன் அப்படின்ட்டு பிரபுபாதா வந்து சொல்றாரு. மாடரேஷன் அப்படின்ட்டு சொன்னாங்க. மாடரேஷன்ன்றதுல என்ன அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் தானே குடிக்கிறேன், நான் ஒரு சிகரெட் தானே ஃப்ரெண்டுக்காக குடிக்கிறேன் அப்படின்னு. ஸோ அதுவே வந்து ஹேபிட் ஆகும் அப்படின்ட்டு வந்து. ஸோ அதுதான் வாட்ச் யுவர் ஹேபிட்ஸ். உங்களுடைய ஹேபிட் என்ன ஹேபிட்டை வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் வந்து உங்களுடைய கேரக்டரா வந்து மாறும். கேரக்டரை வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் உங்களுடைய தலையெழுத்தா வந்து மாறும் அப்படின்ட்டு வந்து. ஸோ நம்ம இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமானது. அடுத்தது நம்ம வந்து எண்ணம் சொல் செயலாயிடுது. ஆமா ஆமா எண்ணம் நம்மளுடைய வாட்ச் யுவர் வேர்ட்ஸ் அப்படின்னு வாட்ச் யுவர் தாட்ஸ் ஃபர்ஸ்ட். வாட்ச் யுவர் தாட்ஸ் will become words. எண்ணம் நம்ம எண்ணம் தான் வந்து வார்த்தைகள் ஆகுது, வார்த்தைகள் தான் வந்து செயல்கள் ஆகிடுது, செயல்கள் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பழக்கமாகிடுது. ஹேபிட்ஸ் சொல்றாங்க. இந்த பழக்கம் தான் என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய கேரக்டர். இந்த கேரக்டர் தான் என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய தலையெழுத்தா மாறுது அப்படின்னு டெஸ்டினி அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் என்ன அப்படின்னா ஸ்பிரிச்சுவல்ல நம்ம பார்க்கலாம். ஸ்பிரிச்சுவல் மெத்தட்ஸ் என்ன இதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோல் வந்து எதால கவரப்பட்டது. அடுத்தது வந்து நம்ம யாரோட அசோசியேட் பண்றோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப யாரோட அசோசியேட் பண்றோம், நண்பனை காண்பி நான் நீ யார் என்றது நான் சொல்வேன் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஒரு நண்பனை பார்த்தாலே வந்து சொல்லலாம் நீ எப்படிப்பட்டவன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்களே, அதான் நம்ம பவர் ஆஃப் அசோசியேஷன். நாம இங்க வந்து அசோசியேஷன் அப்படின்றது நீங்க வந்து 18 நாள் முடிச்சிருக்கீங்க. 18 நாள் முடிச்சுட்டு இந்த அசோசியேஷன்ல இருக்கணும் அப்படின்னா level 2 இருக்கு. அடுத்த level 2 முடிச்ச உடனே level 3 முடிச்ச உடனே level 4. ஸோ இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா பகவானுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு உங்களால என்னெல்லாம் சர்வீஸ் பண்ண முடியுமோ அதெல்லாமே நீங்க வந்து சர்வீஸ் பண்ணலாம். சரி சப்போஸிங் எனக்கு வந்து முடியாது, ஆனா எனக்கு வந்து சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தெரியும், அவங்க எல்லாம் வந்து நிறைய வந்து டொனேஷன்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சர்வீஸ் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ அசோசியேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த அசோசியேஷன்லயே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே வந்து பகவானை நோக்கிதான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த பகவானை நோக்கி இருக்கும்போது நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா நம்மள அதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்ட்டு வந்து. ஸோ அசோசியேஷன் அடுத்தது என்ன அப்படின்னா புக் ரீடிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன மாதிரியான புக் ரீடிங் அப்படின்னா நம்ம இந்த இதுல இருக்கக்கூடிய வெறும் பாகவதம் அப்புறம் வந்து பகவத்கீதை அப்படின்ற புக் மாத்திரம் இல்லாம பிரபுபாதா நிறைய புக்ஸ் வந்து எழுதியிருக்காரு. மோர் தென் 80 புக்ஸ் வந்து அவர் எழுதியிருக்காரு. முதல்ல இப்ப வந்து பிரபுபாத் இப்ப வந்து இந்தியால இருக்கிறவங்களுக்கு கிருஷ்ணரை பத்தி வந்து தெரியும், வெளிநாட்டர்களுக்கு கிருஷ்ணரை பத்தி வந்து தெரியாது, பேசிக்கா வந்து ஒண்ணுமே தெரியாது. அப்பேற்பட்ட இடத்துல போய் பிரபுபாதா வந்து எப்படி வந்து அவர் வந்து இந்த கிருஷ்ண உணர்வை வந்து பரப்பினாரு. இப்போ வந்து அது எப்படி வந்து ரொம்ப பெரிய ரூட், அதாவது வேர் வந்து ஊன்றி ரொம்ப பெரிய விருட்சமா வந்து வளர்ந்துருக்கு அப்படின்றது நம்ம வந்து பார்க்கக்கூடியது. அதனாலதான் அவர் வந்து ஆரம்பிக்கும் போது 108 தான் வந்து கோவில்கள் இருக்குது, இஸ்கான் டெம்பிள்ஸ். இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க 1000க்கு மேல இஸ்கான் டெம்பிள்ஸ் இருக்கு. ஸோ அவரை பத்தி தெரியணும், அவர் எப்படி இதெல்லாம் உருவாக்கினார் அப்படின்னா அவருடைய சரிதத்தை, அதாவது அவருடைய பயோகிராஃபி வந்து நம்ம வந்து படிக்கணும் அப்படின்றது. அவருடைய பயோகிராஃபி என்ன அப்படின்னா லீலாமிரதம் அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. லீலாமிரதம் வந்து படிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அவரை பத்தியும் நம்மளுக்கு வந்து தெரிய வரும். அவருக்கு தெரிஞ்சு ஒரு டிவோட்டி வந்து சொல்றாரு, நான் வந்து லீலாமிரதம் படிச்சுதான் எனக்கு வந்து அப்படியே அழுகழுகா வந்தது. ஏன் அழுகழுகா வந்தது அப்படின்னா அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. பகவான் வந்து அவர் வந்து ஒரு சக்தி அவதாரமா இருந்து அவர் வந்து எப்படி வந்து இந்த தன்னை வந்து வெளிக்காட்டாம வந்து தனக்கு இட்ட பணியை வந்து எப்படி வந்து சிறமேற்கொண்டு அவர் வந்து பண்ணினாரு அப்படின்றதெல்லாம் வந்து அது மூலமா நம்மளுக்கு வந்து தெரியும் போது எனக்கு வந்து இந்த சின்ன இதை வந்து நம்மளால வந்து பண்ண முடியல, யாருக்கா ஒருத்தருக்கு வந்து டொனேஷன் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது பண்ண முடியல அப்படின்னா நான் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோன்றுது அப்படின்ட்டு அந்த பக்தர் வந்து சொல்றாரு.
அதனால நம்ம வந்து அவருடைய புக்ஸ வந்து நம்ம படிச்சு மத்தவங்களுக்கும் அதை எடுத்து சொல்லணும் அப்படின்றதுதான். சோ அந்த மாதிரியான துன்பங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கா அப்படின்றது நம்ம அதை புக்கை படிக்க நம்மளுக்கு வந்து தெரிய வரும். நம்மளுக்கு அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்கா, நம்மளுக்கு எப்படி வந்து நம்மளுக்கு இந்த 18 days கிளாஸ் வீட்டுல உட்காந்து நம்மளால கேட்க முடியுது அப்படின்னும் போது நம்ம எங்கேயுமே போக வேண்டாம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம வந்து பேச வேண்டியது அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றது. ஒருத்தர் வந்து புக் படிக்கல அப்படின்னா அவங்களுக்கு வந்து கஷ்டம், நல்லது எது கெட்டது எதுன்றது அவங்களுக்கு வந்து புக்கு மூலமா தெரியும். சிலதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா புக்கு படிக்கதான் நம்மளுக்கு வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய கெட்டது என்னன்றது நம்மளுக்கு வந்து வெளிப்பாடாகும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். சக்சஸ் another very powerful spiritual method இது என்ன அப்படின்னா மந்த்ரா மெடிடேஷன்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்றது. அந்த என்ன மந்திரம் அப்படின்னா ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே இதோட நம்ம வந்து இந்த செஷனை வந்து முடிக்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான் வந்து நம்ம 3 மெத்தட்ஸ் வந்து பார்த்தோம். ஒண்ணு வந்து பிசிக்கல், ஒண்ணு வந்து மென்டல், இன்னொன்னு ஸ்பிரிச்சுவல் மெத்தட். இது மூலமா நம்ம வந்து மைண்டை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றது. வாஞ்ச கல்ப தருபேஷ கிருபா பதி पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे कृष्णा। हरे कृष्णा। थैंक्स फॉर हरे कृष्णा माताजी। हरे कृष्णा।